பறவைகளோட பிக்சர்ஸை நம்ம மொபைல்லையோ லேப்டாப்லையோ யூஸ் பண்ணால் ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்குமா? நிஜமா? நம்ம சேனலில் சிஜில்ஸ் பற்றி பார்த்துருக்கோம், ப்ரொடெக்டிவ் சிம்பிள்ஸ் பற்றி பார்த்துருக்கோம், ஏன்ஷியன்ட் சிம்பிள்ஸ் பற்றி பார்த்துருக்கோம். இன்னைக்கு நம்ம பறவைகளை பற்றி பார்க்க போகிறோம். சரி, எந்த பறவைகளோட பிக்சர்ஸை வைக்கலாம், இமேஜஸை யூஸ் பண்ணலாம், அதை யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும், இப்படி நிறைய பியூட்டிஃபுல்லான ஸ்பிரிச்சுவல் மீனிங்ஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஹாய், ஹலோ ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ஆர் பேசுகிறேன். நம்ம சிக்ஸ்த்சென்ஸ் யூடியூப் சேனலை சப்போர்ட் பண்ணதுக்கு என்னுடைய நன்றிகள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், அண்ட் ஆல்சோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுதான் நீங்கள் எனக்கு பண்ணுற பிக்கெஸ்ட் சப்போர்ட். இன்னைக்கு நான் உங்ககிட்ட 10 பேர்ட்ஸ் பற்றின இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண போகிறேன். எந்தெந்த பேர்டு இமேஜஸை எப்பப்போ யூஸ் பண்ணலாம், அதனால நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். பறவைகள்னாலே நமக்கு என்ன முதல்ல ஞாபகம் வருது? ஒரு ஃப்ரீடம், விடுதலை. வானத்தில் யாரும் தொட முடியாத தூரத்தில் அழகாக சுதந்திரமாக பறக்கிறது தானே நமக்கு ஞாபகம் வருது. பல நேரங்களில் பல நாட்களில் இந்த இடத்த விட்டு நம்ம பறந்து போயிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய தடவை யோசிச்சது உண்டு இல்லையா? நீங்களும் அப்படி யோசிச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரி, முதல்ல எதுக்கு இமேஜஸ் யூஸ் பண்ணணும்? நான் ஏற்கனவே சேனலில் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். சிஜில்ஸ், ஏன்ஷியன்ட் சிம்பிள்ஸ், எல்லா சிம்பிள்ஸ்க்குமே ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குது, ஏதோ ஒரு பவர் இருக்குது. இதில் நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்க்ரீன் சேவராகவோ வால்பேப்பராகவோ யூஸ் பண்ணுங்கள். ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்கள் வாழ்க்கையிலன்னு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தாங்க இன்னைக்கு பேர்ட்ஸை உங்கள் வால்பேப்பராகவோ ஸ்க்ரீன் சேவராகவோ பயன்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியுன்றதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப டீட்டெயில்டாக 10 பேர்ட்ஸ் பற்றி. பறவைகள், எல்லா பறவைகளுமே நமக்கு ஏதோ ஒரு அர்த்தத்தை குறிக்குது. இன்ஃபேக்ட் நமக்கு தெரிஞ்ச எல்லா கடவுள்கள்கிட்டையும் ஏதோ ஒரு பறவை, ஒரு ஸ்பிரிட் அனிமலாக இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸ்பிரிட் அனிமல்ஸ் வீடியோ பார்க்கும்போது கூட நிறைய பேருக்கு பறவைகளில் நிறைய விதமான பறவைகள் அவங்களுடைய ஸ்பிரிட் அனிமலாக இருக்க முடியும் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். அவ்வளோ ஏங்க, நம்மளே சிம்பான்சி, ஏப் அப்படின்ற மங்கி வெரைட்டியில தான் இவால்வ் ஆயிருக்கோன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ விலங்குகளுக்கும் நமக்கும் ஏதோ ஒரு பெரிய கனெக்ட் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னைக்கு நம்ம டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேர்ட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். எந்தெந்த பறவையை எந்தெந்த நேரத்தில் நம்மளுடைய வால்பேப்பராகவோ ஸ்க்ரீன் சேவராகவோ பயன்படுத்தினா என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்கும்னு டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ரெடியா? முதல் நம்ம பார்க்க போகிறது அவுல். இன்ட்யூஷன், உள்ளுணர்வு. உங்களுக்கு ஒரு நல்ல உள்ளுணர்வு, ஸ்ட்ராங்கான இன்ட்யூஷன் வேணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக அவுலை உங்களுடைய வால்பேப்பராகவோ ஸ்க்ரீன் சேவராகவோ பயன்படுத்தி பாருங்கள். ஏன்னா அவுல் ஒரு ரொம்ப இண்டிபெண்ட்டான திங்கர், ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு அனிமல்னு கூட சொல்லலாம். எல்லாரும் உறங்குற நேரத்தில் முழிச்சிருந்து கவனித்தல், அப்சர்வ் பண்ணுற அந்த ஒரு ஸ்கில் தான் அவளுடைய பெஸ்ட் கேரக்டர் அப்படின்னு சொல்ல முடியும். அதே மாதிரி கேட்கும் திறன், ரொம்ப அப்சர்வன்ட் லிசனிங் அவளுக்கு உண்டு. நம்ம எல்லாருக்குமே நம்மளுடைய உள்ளுணர்வு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு ஆசை. நம்மளை சுற்றி என்ன நடக்குது, நிஜமாவே இவங்க நம்மளுடைய ஃப்ரெண்டு தானா, இல்லை இவங்க நமக்கு ஏதாவது தவறு செய்யணும்னு நினைக்கிறாங்களா, இப்படி ஒருத்தங்களை பார்த்தோன்னே ஜட்ஜ்மெண்ட் பண்ண போகிறதில்ல, பட் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம உஷாராக இருக்கிறதுல தப்பில்லை இல்லையா? அடுத்ததான் மாற்றம். மாற்றங்களை வரவேற்கிறது கொஞ்சம் கடினம் தான். பட் உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது, உங்களால் கெஸ் பண்ணவே முடியல, கொஞ்சம் வேவரியாக இருக்குது அப்படின்ற நேரத்தில் கண்டிப்பாக அவளுடைய இமேஜை யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு இன்ட்யூட்டிவ் பவர் கிடைக்கும். அதையும் தாண்டி அவுல் அப்படின்ற போது ஒரு பேஷன்ஸ் அண்ட் ஒரு சைலன்ஸ், இது ரெண்டுமே அவளுடைய சூப்பர் பவர்ஸ். அடுத்ததாக ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம், ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஸ்பிரிட். என்ன நடக்குது, சுற்றி முற்றி கவனித்தல். அதனால தான் நான் சொல்கிறேன் வெரி இன்ட்யூட்டிவ். ஸோ உங்களுக்கு ஒரு இன்ட்யூட்டிவ் நேச்சர் வளரணும். நீங்கள் உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கணும். சம்திங் இஸ் நாட் ரைட், சம்திங் இஸ் வெரி குட். ஏதோ ஒன்று தவறுதலாக இருக்குது, இல்லை ஏதோ ஒன்று ரொம்ப சரியாக நடந்துக்கிட்டு இருக்குது, இது என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியணும்னு உங்கள் மைண்ட் சொல்லிக்கிட்டே இருக்கா, அவுல உங்கள் வால்பேப்பராகவோ இல்லை ஸ்க்ரீன் சேவராகவோ வைங்க. சேஞ்சஸ், மாற்றங்களும் நீங்கள் வரவேற்பீங்க. ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஸ்பிரிட் உங்கள் மனசுக்குள்ளே வரும், திடமாகவும் இருக்கும். இரண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது க்ரோ, காக்கா. எங்கே என்ன பேசணும்னு தெரியலையா, சீக்ரெட்ஸ், உங்களுடைய ரகசியங்களை மற்றவர்கள்கிட்ட ஈஸியாக ஷேர் பண்ணிடுறீங்களா, எது சரி எது தவறுன்னு தெரியலையா, இதை பேசலாமா பேசக்கூடாதா, இப்படி நிறைய சந்தேகங்கள் உங்களை பற்றி உங்களுடைய பேச்சை பற்றி இருக்கா? அப்போ கண்டிப்பாக நீங்கள் ஒரு காக்காவை வால்பேப்பராகவோ ஸ்க்ரீன் சேவராகவோ வச்சுக்கணும். என்ன காக்காவா அப்படி நினைக்காதீங்க, இட் இஸ் அ ட்ரூலி மிஸ்டிக்கல் பேர்ட். க்ரோ ரொம்ப இன்டெலிஜென்ட்டான ஒரு பேர்ட். அதையும் தாண்டி க்ரோ ரொம்ப ஒரு அலர்ட்டான ஒரு பேர்ட் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? அண்ட் இட் இஸ் ஃபியர்லெஸ், பயமே கிடையாது. அண்ட் இருக்கிற எல்லா பேர்ட்ஸ்லேயுமே பேரட்டை தாண்டி க்ரோ இஸ் அ வெரி இன்டெலிஜென்ட், ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு பேர்ட் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? காக்காவை சுற்றி எப்போவுமே ஒரு மிஸ்ட்ரி இருக்கும். எதுக்குமே பயப்படாமல் தைரியமாக ஒரு பர்சனல் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு மேஜிக்கலாக உங்கள் வாழ்க்கையை மாற்றணும், நீங்கள் மாறணும், ஒரு ஹையர் பர்ஸ்பெக்டிவ் ஆஃப் லைஃப்,
உங்களை சுற்றி இருக்கிறவங்கள விட ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சிந்தனைகள் உங்களுக்கு இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ கண்டிப்பாக ஒரு க்ரோவை நீங்கள் வந்து வால்பேப்பராகவோ ஸ்க்ரீன் சேவராகவோ வச்சு பாருங்கள். மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது கழுகு, ஈகிள். ரொம்ப தைரியமாக இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? எல்லா இடத்துலையும் ஒரு லீடராக இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? தலைமை பொறுப்பில் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? உங்களுக்கு நிறைய பவர், ஆளுமை திறன், அதிகாரம் இதெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ கண்டிப்பாக கழுகை தான் நீங்கள் உங்கள் வால்பேப்பராகவோ இல்லை ஸ்க்ரீன் சேவராக வைக்கணும். நிறைய ஃப்ரீடம் உங்களுக்கு தேவைப்படுதா? எங்கே போனாலும் நான் தான் ராஜா, ரொம்ப அட்வென்ச்சரஸாக ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கணும்னு தோணுதா? தைரியமாக இருக்கணும்னு தோணுதா? அப்போ கண்டிப்பாக ஈகிளை நோக்கி தான் நீங்கள் போகணும். இதை விட ரொம்ப முக்கியமாக இன்னும் நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? நிறைய உண்மையை பேசணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை உங்களை சுற்றி இருக்கிறவங்களில் யார் உண்மை யார் பொய் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும், யார் மேலே கரெக்டான ட்ரஸ்ட் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களை சுற்றி இருக்கிறவங்க ரொம்ப லாயலாக உங்ககிட்ட ரொம்ப நேர்மையாக இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஈகிள் இஸ் த பேர்ட். இந்த பேர்டை உங்களுடைய ஸ்க்ரீன் சேவராக வச்சு பாருங்கள். நிறைய டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு வாழ்க்கையில் தெரியும். கரெக்டான மனிதர்களை நீங்கள் அட்ராக்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற பேர்ட் பீகாக். நீங்கள் யார்? உங்களுடைய நிஜமான திறமைகள் என்ன? நீங்கள் எவ்வளோ அழகான ஒரு பர்சன்? இப்படி உங்களை பற்றி ரொம்ப அழகாக நீங்கள் சிந்திக்க ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போது பீகாக் மயில் சிம்பிளை பயன்படுத்த ஆரம்பிங்க உங்கள் வால்பேப்பராகவோ இல்லை ஸ்க்ரீன் சேவராகவோ. நிறைய செல்ஃப் லவ் கொடுத்துக்க வேண்டிய நேரம் தாங்க. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். எஸ்பெஷலி நீங்கள் 44 இல்லை 444 இல்லை 4444 இந்த நம்பர்ஸை கண்டினியூஸாக ஏஞ்சல் நம்பர்ஸாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா பீகாக்கை கண்டிப்பாக உங்களுடைய வால்பேப்பராகவோ ஸ்க்ரீன் சேவராகவோ வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஒரு பேர்ட் நிறைய செல்ஃப் லவ் கொடுக்கும், உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷனை கொடுக்கும். ஏன்னா நம்மளையே நம்ம ரொம்ப விரும்பிக்கிட்டா, நம்மளையே நம்ம ரொம்ப சந்தோஷப்படுத்திக்கிட்டா அதை விட பெரிய ப்ரொடெக்ஷன், பாதுகாப்பு இந்த உலகத்தில் வேறு என்ன இருக்குது? உங்களுடைய கான்ஃபிடென்ஸை நீங்கள் வளர்க்கணும்னு நினச்சா, புதுசாக ஒரு மாதிரி நீங்கள் வந்து வரணும், மற்றவர்கள்கிட்ட நல்ல ஜொலிப்பாக தெரியணும், உங்களை பார்த்து மற்றவர்கள் பொறாமப்படணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பீகாக் மயிலை உங்களுடைய ஸ்க்ரீன் சேவராக வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போது இதுதான் உங்களுடைய ஸ்க்ரீன் சேவர் இல்லை வால்பேப்பராக இருக்கணும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது டவ். காதல், அன்பு, பாசம், தூய்மை, சமாதானம் இது எல்லாமே உங்களுக்கு வேணுமா? அப்போ கண்டிப்பாக டவ் இந்த பறவையை உங்களுடைய ஸ்பிரிட் அனிமலாக கன்சிடர் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ இதை உங்கள் வால்பேப்பர் இல்லை ஸ்க்ரீன் சேவராக வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான மெசேஜ் வேணுமா? உங்களை விட்டு பிரிந்தவர்கள்கிட்டேருந்து, இந்த பிரபஞ்சத்திலேருந்து பிரிந்து போனவர்கள்கிட்டேருந்து ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனும் மெசேஜ் தகவலும் உங்களுக்கு தேவைப்படுதா? அப்போது இந்த பேர்டை தான் நீங்கள் பயன்படுத்தணும். நம்மளை சுற்றி இருக்கிற பல பல பறவைகளில் டவ்வுக்கு மட்டும்தான் மெசஞ்சராக இருக்கக்கூடிய ஒரு தனித்திறன் இருக்குது. ஒரு ஸ்பிரிச்சுவல் மெசேஜை பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து உங்ககிட்ட கொண்டு வரக்கூடிய திறன் இந்த டவ் கிட்ட தான் இருக்குது. ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு புரியலையா? பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து ஏதோ ஒரு கம்யூனிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நிறைய ஃபெதர்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் என்னன்னே புரியல, நான் என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தோணுதா? அப்போ கண்டிப்பாக டவ் இந்த ஒரு பேர்டை உங்களுடைய வால்பேப்பராகவோ ஸ்க்ரீன் சேவராகவோ பயன்படுத்தி பாருங்களேன். ஆறாவது நம்ம பார்க்க போகிறது பிஜன் இல்லைன்னா புறா என்கிற பறவை. குடும்பத்தில் எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? யாரையாவது மன்னிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை மறக்கணும்னு நினைக்கிறீங்களா? இதுக்கு நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய பறவை புறா தான். உங்கள் வாழ்க்கையில் நிறைய காதல், ஒரு தெய்வீக காதல்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான காதல் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே அட்ராக்ட் பண்ணணுன்னா நீங்கள் இந்த பறவையை தான் யூஸ் பண்ணணும் உங்கள் வால்பேப்பராகவோ இல்லை ஸ்க்ரீன் சேவராகவோ. இல்லை நீங்களே ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் மைண்ட் செட்டில் இருக்கீங்க, உங்கள் குடும்பத்துக்கிட்ட, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, உங்கள் கொலீக்ஸ் கிட்ட ரொம்ப பாசமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? பட் எஸ்பெஷலி உங்கள் ஃபேமிலி கிட்டங்க ரொம்ப சந்தோஷமாக பாசமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க. பட் அதை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுன்னு தெரியலனா இந்த இமேஜை பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஆல்சோ லாயல், உங்களை சுற்றி விசுவாசமாக இருக்கிறவங்க யார்? இல்லை நீங்கள் யார்கிட்டயாவது விசுவாசமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க? அப்போ இந்த இமேஜை யூஸ் பண்ணுங்க, அப்புறம் தெரியும் உங்களுக்கு. ஏழாவதா நம்ம பார்க்க போறது சிட்டுக்குருவி, ஸ்பாரோ. உங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னு ஒரு சூப்பரான விழிப்புணர்வோடு இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? விஜிலண்ட்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி ரொம்ப அக்யூரேட்டா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? ரொம்ப ஃபாஸ்டா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? வாழ்க்கையில் ஒரு ஸ்பீடே இல்லை, எல்லாம் ஃபாஸ்டா நடக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ சிட்டுக்குருவி தான் நீங்க தேடிட்டு இருக்க அந்த ஒரு பறவை. நம்மளை சுத்தி நிறைய விஷயங்கள் நடக்கும், ஏன் நமக்குள்ளேயே நிறைய அழுக்கு இருக்கும், நிறைய தேவையில்லாத விஷயங்கள் இருக்கும். இதெல்லாம் தாண்டி நீங்க தான் அழகு, உங்க வாழ்க்கை தான் ரொம்ப அழகு, பிரம்மாண்டம்னு நீங்க யோசிக்கணுமா? உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? உங்களுக்கு என்ன ரொம்ப சந்தோஷத்தை தரும்? இதே உங்களுக்கு மறந்து போச்சா? உங்களுடைய பேஷன் என்ன? உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் என்ன? என்ன பண்ணா நீங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க? என்ன மாதிரியான கிரியேட்டிவிட்டியை வச்சு உங்களுடைய சந்தோஷம் இருக்கு? இப்படி உங்களை பத்தின சிந்தனைகள்ல உங்களுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணுமா? அப்போ கண்டிப்பா ஸ்பாரோவை தான் நீங்க பயன்படுத்தணும். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது பேரட், கிளி.
உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி வேணுமா, நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்கள் மைண்ட் செட்லேயும் உங்கள் உடம்புலையும் உங்களை சுற்றி இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அண்ட் ஒரு ஸ்ட்ரைக் ஆஃப் குட் லக் உங்களுக்கு வேணுமா, நல்ல பிளெஸ்ஸிங்ஸ் வேணுமா? அப்போ கண்டிப்பாக நீங்கள் பேரட்டை தான் பயன்படுத்தி ஆகணும். ஏதோ ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு ஃப்ரீடம் வேணுமா, அது ஒரு ரிலேஷன்ஷிப்பாக கூட இருக்கலாம், அப்போ கண்டிப்பாக பேரட்டை பயன்படுத்தி பாருங்கள். ஒரு கம்யூனிகேஷன் பிளாக் உங்களுக்கு தெரியுதா, ஒரு விஷயத்தை உங்களால் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல, யார்கிட்ட என்ன பேசணும்னு தெரியல, என்ன மாதிரியான விஷயங்களை கம்யூனிகேட் பண்ணணும்னு தெரியல, சொல்லணும்னு நிறைய விஷயங்கள் மனசில் இருக்குது, ஆனால் சொன்னால் ஏதாவது பிரச்சனை ஆகிடுமோன்னு பயமாக இருக்குது, இப்படியெல்லாம் தோணுச்சுன்னா ஒரு பேரட் பறக்கிற மாதிரி உங்களுடைய ஸ்க்ரீன் சேவராக வச்சு பாருங்கள். ஆல்சோ உங்களுடைய ஜாப், உங்களுடைய வேலையில் ஒரு ப்ரமோஷன் தேவைப்படுதா, அப்போது இந்த பேர்டை யூஸ் பண்ணுங்கள். ஆல்சோ உங்கள் கெரியர் ஒரு டிஃப்ரெண்ட் லெவலுக்கு போகணும், ரொம்ப போர் அடிக்குது இப்படியே இருக்கிறது அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த பறவையை யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது த ரெட் கார்டினல் பேர்ட். உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வேணுமா, உங்களை சுற்றி நல்ல மனிதர்களை நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, நம்பிக்கையான மனிதர்களை அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ரெட் கார்டினல் பேர்டை உங்களுடைய வால்பேப்பராகவும் ஸ்க்ரீன் சேவராகவும் வச்சு பாருங்களேன். வீட்டில் நிறைய சந்தோஷம் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, நிறைய ஹோப் உங்கள் வாழ்க்கையில் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, அண்ட் ஆல்சோ இந்த பேர்டை பார்க்கும்போது ஏஞ்சல்ஸ் உங்ககிட்ட ஏதோ முக்கியமான விஷயத்தை கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அது என்னவா இருக்கும்ன்றத ஒரு தடவையும் நீங்கள் ஃபோனையோ இல்லை உங்கள் லேப்டாப்பையோ ஓப்பன் பண்ணும்போது நினச்சி பார்த்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கை இன்னும் ஆர்கனைஸ்டாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, ஒரு ஆர்டர்லினஸ் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நல்லா பிளான் பண்ணி உங்கள் வாழணும்னு நினைக்கிறீங்கன்னா திஸ் இஸ் த பேர்ட் டு யூஸ். இறுதியா ஹம்மிங் பேர்டை தான் உங்களுடைய ஸ்க்ரீன் சேவராகவோ வால்பேப்பராகவோ வச்சிங்கன்னா என்ன ஆகும்னு சொல்ல போகிறேன். நிறைய சந்தோஷம், நிறைய புன்னகை, அழகு, ஒரு ஹீலிங். நம்ம நினைக்கிற நேரத்தில் ஒரு ஹீலிங் கிடச்சிதுன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கீங்கன்னு நிறைய பேர் உங்ககிட்ட சொல்லணுமா, எப்படி ஒன்றால் எப்படி இருக்க முடியுது, என்ன கஷ்டம் வந்தாலும் தாண்டி தடவி திருப்பி வந்துடுறியே, எப்படி ஒன்றால் முடியுதுன்னு கேட்கணும்னு நினைக்கிறீங்களா, அப்போது ஹம்மிங் பேர்டை தான் நீங்கள் வச்சுருக்கணும். இன்ஃபேக்ட் நானே ரொம்ப நாட்களாக ஹம்மிங் பேர்டை என்னோடய ஸ்க்ரீன் சேவராக வச்சுருந்தேன். இந்த பேர்டை பயன்படுத்தும் போது எப்போவுமே நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணேன். அண்ட் என்னை சுற்றி நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு, ஒரு குட் லக் என்னை சுற்றி இருக்குன்றதையும் நான் ஃபீல் பண்ணேன். எந்த சிச்சுவேஷன் வந்தாலும் டக்குன்னு அடாப்ட் பண்ணிக்கிற ஒரு மென்டாலிட்டியை இந்த பேர்ட் எனக்கு கொடுத்தது. அந்த பவர் அவ்வளோ ஸ்வீட்டாக இருந்தது. அண்ட் இந்த பறவை ரொம்ப ஸ்விஃப்ட், நினச்ச நேரத்தில் நினச்ச விஷயங்களை டெஃபினட்டாக முடிச்சிடும். ஸோ சோம்பேறித்தனம் உங்களை சுற்றி இருக்குன்னா இந்த பேர்டை பயன்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு சூப்பர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய வால்பேப்பரும் ஸ்க்ரீன் சேவரையும் அட்லீஸ்ட் 1 மந்த்துக்கு மாற்றி பாருங்கள். இப்போவே நடந்துருமா எல்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல நம்புங்க. அந்த மேஜிக் ஒர்க் ஆகிறதுக்கு ஒரு டைம் கொடுங்க. அப்போ கண்டிப்பாக நீங்கள் நினச்சதை அட்ராக்ட் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு சூப்பர் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், என்ன சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ அண்ட் பாய் ஃப்ரம் ஆர் அண்ட் ஆஸ் ஆல்வேஸ் கீப் ஸ்மைலிங்.